இன்னைக்கு வந்து நான் ஜேசிபி ஷோரூமுக்கு வந்திருக்கேன். என் பின்னாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஜேசிபி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து அங்கே நிற்கிற வண்டி அதுதான் வந்து எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வரும். ஆனால் உங்களுக்கு தெரியுமா ஜேசிபியில் வந்து எவ்வளோ வேரியன்ட் ஆஃப் வண்டி இருக்குன்னு? எல்லாம் பெரிய பெரிய வண்டி தான். நானே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இப்படியெல்லாம் வண்டி இருக்குது அப்படின்றதே எனக்கு தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த சூரியபாலா ஜேசிபி ஷோரூமில் என்னென்ன வண்டியெல்லாம் வச்சுருக்காங்க, அது எப்படியெல்லாம் இருக்குது, அது வாங்குறதுக்கு எவ்வளோ காசு வேணும், இந்த மாதிரியான தகவலை முழுசாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஜேசிபி அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து டக்குன்னு வந்து இந்த வண்டி தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த வண்டியோட ஆக்சுவல் பேர் என்ன, இதில் எத்தனை வகைலாம் இருக்குது அப்படின்றத பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுங்க. ஜேசிபிங்கிறது வந்து ஜோசப் சிரில் பேம்ஃபோர்டுங்கிறதா ஜேசிபியோட ஃபுல் இது. ஜேசிபிங்கிறது ஒரு ஃபவுண்டரோட நேம் தான். அந்த நேமவே வந்து பிராண்டிங்காக வச்சுட்டாங்க. மெயினாக எந்த மெஷின் ஒன்றாலும் ஜேசிபின்னு தான் நார்மலாக சொல்லுவாங்க. ஸோ இந்த வண்டியோட பேர் வந்து பேக் ஹோ லோடர் தான். இது வந்து இப்போ நம்ம பார்க்குற மிஷின் பார்த்தீங்கன்னா பேக் ஹோ லோடரில் 49 ஹெச்பின்னு சொல்லுவோம். 49 ஹெச்பியோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து மைலேஜ் தான். நம்ம ஃப்ரண்ட் பக்கெட் ஆப்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 3.5 லிட்டர்ஸ் தான் உங்களுக்கு ஃபியூல் கன்சம்ஷன் ஆகுது. ஸோ அதுக்கான டிசைன் தான் நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ பேக் பக்கெட் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2.5லேருந்து 3 லிட்டர்ஸ் தான் போகுது. இந்த செக்மெண்ட்டில் யார்கிட்டையுமே கிடையாது. ஸோ நம்ம தான் வந்து ஜேசிபியில் வி ஆர் த பைனியர்ஸு. அதாவது இன்னைக்கு ரெண்டல் பர்பஸ்க்கு எடுக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்டில் லீஸ் கூடுறவங்க, அந்த மாதிரியான ஹையர் கான்ட்ராக்டர் அந்த மாதிரி செக்மெண்ட்டான கஸ்டமர்ஸ் வந்து இந்த மெஷின் நிறைய எடுப்பாங்க. மெஷினோட காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா 31,80,000 காஸ்ட்டுங்க. இதுலேருந்து ஆர்டிஓ, இன்சூரன்ஸு, தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி, ஆக்சரிஸ், பார்ட்ஸ் எல்லாமே வந்து செப்பரேட்டட் காஸ்ட்டிங்க. 49 ஹெச்பி சொல்கிறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் பவர் ஜாஸ்தியாக வேணும்னு நினைக்கிறோம். இருக்குது எங்கிட்ட 49 ஹெச்பி இல்லாமல் அடுத்தது வந்து 74 ஹெச்பி இருக்குது. சொந்தமாக குவாரி வச்சுருக்காங்க, சொந்தமாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஓன் ஒர்க் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படிங்கும்போது ஒர்க் வந்து கண்டிப்பாக ப்ரொடக்டிவிட்டி பார்ப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் 74 ஹெச்பி நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். அந்த மிஷினில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பக்கெட் லோடிங் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஹெச்பி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ரோட் ரன்னிங்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா 33,97,000 வருது கரண்ட் ப்ரைஸு. அதே மாதிரி தான் சேம் ஆர்டிஓ, இன்சூரன்ஸு, வாரண்டி இதெல்லாம் வந்து செப்பரேட்டுங்க. இப்போ நம்ம வந்து காம்பேக்டர் பார்க்குறோம். காம்பேக்டரில் பார்த்தீங்கன்னா இது சின்னது, இது வந்து VMT 330 இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட வெயிட்டை குறிக்குது. அந்த VMT 330ங்கிறது 3300 கிலோ. அதே மாதிரி இதில் ரெண்டுமே வந்து உங்களுக்கு ட்ரம் டைப் வந்துடும். இங்கே ஸ்விட்சஸ் இருக்கும் டேஷ்போர்டில். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ட்ரம்மும் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம், டபுள் ட்ரம்மும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், பின்னாடி ட்ரம்மும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 3 டைப்ஸ் ஆஃப் நம்ம ஆக்ஷன் பண்ணிக்கலாம். ட்ராவலிங் டைம்ஸில் நமக்கு டீசல் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்டு 4 லிட்டர்ஸ் பக்கம் வருங்க. இதே வைப்ரேட்டர் போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு 4.5லேருந்து 4.75 லிட்டர்ஸ் வரைக்கும் கன்சப்ஷன் ஆகுது. ஸோ எந்த ஒரு பிரேக்கும் இல்லாமல் கண்டினியூஸாக நீங்கள் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அரௌண்டு 16.5லேருந்து 17.5 லேக்ஸ் வரைக்கும் வருதுங்க. இதுலேயே பிகர் சைஸ் ஒன்று இருக்குது, VM117 சொல்லி. வாங்க நம்ம அதை போய் பார்க்கலாம். இதுதான் வந்து VM117, 11,700 கிலோ வரும் இதோட ஆப்ரேட்டிங் வெயிட். இதில் நிறையா விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ட்ரம் திக்னஸ் வந்து உங்களுக்கு வந்து 28 mm வந்துடும் ஃபுல். அதே மாதிரி எட்ஜஸ் மட்டும் நம்ம 8 to 7 mm வந்து அதிகமாக கொடுத்துருப்போம். எதனாலனா ட்ரம் கிராக், இதோட ஒர்க்கே பார்த்தீங்கன்னா ட்ரம்மை வச்சு யூஸ் பண்ணுறது தான். ட்ரம் கிராக்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லி எட்ஜஸில் மட்டும் 8 to 10 mm வரைக்கும் நம்ம ட்ரம் திக்னஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு டயர் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டயர் 440 லிட்டர் தண்ணி இருக்குங்க. அது போக 1 to 1 பார் ப்ரெஷர் வந்து இருக்குங்க ஒரு டயரில். 2 டயரும் சேர்த்துட்டிங்கன்னா அரௌண்டு 110 கெப்பாசிட்டி வந்துடுதுங்க. ஸோ ஒரு 10 நம்ம இங்கே பேக்கில் நமக்கு கிடைக்கும் போது ட்ரம் என்ன ஃபாஸ்ட்டாக பீட் பண்ணும்போது உங்களுக்கு மிஷின் பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டெபிலிட்டிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரம் போட்டாலும் சரி, ட்ரம் போடலைனாலும் ட்ராவலிங்லேயும் சரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 to 7 லிட்டர்ஸ் வந்து டீசல் கன்சப்ஷன். அதே மாதிரி இது ஒரு கிலோமீட்டர் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 10 km/h வந்து உங்களுக்கு பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ப்ரோ அந்த மினி ரோலர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அது வந்து ரோடோட 4 ஃபீட் ரோடு, 5 ஃபீட் ரோடு, அந்த மாதிரி சின்ன சின்ன ரோடு ஒர்க்ஸுக்கு அந்த மிஷினை வந்து யூஸ் பண்ணலாம். அந்த அஸ்திவாரம் போடுறதுக்கு, சமப்படுத்துறதுக்கு, அந்த மாதிரி அப்ளிகேஷனுக்கு அது யூஸ் பண்ணலாம். பட் இந்த மிஷினை வந்து ஒரு பில்டிங்குள்ளேயோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ளேயோ கொண்டு போக முடியாது. ஒரு ரோடு, ஒரு பெரிய ஒரு பிளாட் போடுறோம், அந்த மாதிரி இடங்களில் மட்டும்தான் இந்த வண்டியை நம்ம யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து இதில் வந்து வாட்ரு வராதுங்க. நான் சின்ன வண்டியில் வந்து உங்களுக்கு வாட்ரு வரும். அந்த ட்ரம்மில் வந்து ஒட்டக்கூடிய வேஸ்டேஜஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வாட்டர் வரும்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து உங்களுக்கு வாட்ரு வராது, பேடு வந்துடும். பேடே வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரம்முக்குள்ளே ஒட்டக்கூடிய வேஸ்டேஜஸ்ஸு, ஸ்லட்ஜு எல்லாத்தையுமே அதை வந்து க்ளீன் பண்ணி தந்துடும். அந்த ஒரு பர்பஸ் வந்து இதில் இந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம். எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா 39 lakhs வருதுங்க. இது வந்து ஜேசிபியோட அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா டெலிஹேண்ட்லர்னு சொல்லுவோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 வேரியன்ட் இருக்குங்க. 3 டன்னரில் 7 மீட்டர் 11 மீட்டர் இருக்குங்க, 4 டன்னரில் 7 மீட்டர் இருக்குங்க.
இது வந்து மெட்டீரியல் ஹேண்டலிங் எந்த இடத்துல யூஸ் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல இந்த மிஷின் யூஸ் பண்ணலாங்க. இதில் வந்து வேரியண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அட்டாச்மெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பக்கெட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு பதிலாக வந்து மேன் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணலாங்க, கிராபிங் பக்கெட் யூஸ் பண்ணலாம், ஹூக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பைபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைட் இருக்கும். லைட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 10 அடிக்கு மேலே தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல போயிட்டு ஒரு இடத்துல நம்ம இறங்கி ஏற வேண்டியதில்லை. பஸ் இந்த மிஷினில் ஒரு மேன் பவர் ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே ப்ராசஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். அடுத்தடுத்த லைட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா சால்வ் பண்ணிட்டு நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கலாம். இதில் ரோட்லலாம் பார்த்துருப்பீங்க, அந்த லேடர் வச்சு டிராக்டர் வச்சு இழுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி மிஷின்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம மல்டிபிள் பர்பஸாக இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம், அட்டாச்மெண்ட் மாற்றுறது மூலியமா. பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஜேசிபியில் ஸ்கிட் ஸ்டீல்னு சொல்லுவோம். ஒன் ஆஃப் த சேஃபஸ்ட் மெஷினுங்க. நம்ம இந்த செக்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மெஷின் வந்து இவ்வளோ ப்ரொடக்டிவிட்டி பண்ணுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தான் அந்த மெஷின் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோபோட்டுன்னு சொல்லிட்டு இருந்தோம் ப்ரீவியஸாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்கிட் ஸ்டீல்னு சொல்லுவோம். சின்ன சின்ன மணல் கடையில் கார்பரேஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட்டோட முக்கால்வாசி ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் தான் இருக்குது. ஸ்வீப்பர் கலெக்டர்னு சொல்லிட்டு ஒரு 100+ அட்டாச்மெண்ட்ஸ் இதில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ராக் பிரேக்கர் சர்க்யூட்டும் இருக்குது, இன்பில்ட்டாகவே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபியூச்சரில் ஏதாவது பிரேக்கர் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணால் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். சின்ன சின்ன ரோட்ஸ்லாம் வந்து பெரிய மிஷின் உள்ளே போகாது, பிரேக்கர் மிஷின்ஸு. ஸோ அந்த இடத்துலலாம் வந்து நம்ம மெஷின்ஸ் யூஸ் பண்ணலாம், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாலிட் டயர்ஸு. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து வியர் ஆகாது, கொஞ்சம் நல்லா லைஃபும் நல்லாயிருக்கும். பக்கெட்டும் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வைடர் பக்கெட்டு, இமீடியட் டெலிவரி தான் சார் இது. ப்ரோ நம்மக்கிட்ட எக்ஸ்கவேஷனில் மொத்தம் 10 வேரியன்ட்ஸ் இருக்குங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மினி எக்ஸ்கவேட்டர்ஸ் வந்து 30, 35, 51, 55 அந்த மாதிரி மினி வேரியன்ட்ஸ், மினி எக்ஸ்கவேஷன்ஸுக்கு அதை யூஸ் அந்த 30, 35 அப்படின்றது என்னங்க? டன்னேஜை குறிக்கிறது. 30 டன் 35 டன்னுங்கிற மாதிரி அதை குறிக்கிறதுங்க வேரியன்ட்ஸ். பிக்கர் சைஸ் பார்த்தீங்கன்னா 81லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 81, 130, 140, 145, 215, 205, 225 அந்த மாதிரி 380, 385 வரைக்கும் நமக்கு எக்ஸ்கவேஷன்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டியோட ஆப்ரேட்டிங் வெயிட்டை குறிக்கிறது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குவாரி பர்பஸ்க்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹையரிங் செக்மெண்ட், வாடகைக்கு விட்டு ஏர்ன் பண்ணுற மாதிரி, இன்னொன்று சொந்த பாறை குவாரி வச்சுருப்பாங்க, அங்கே எக்ஸ்கவேஷன்ஸ் பண்ணி ஸ்டோன்ஸை பிரேக் பண்ணி அதை சப்ளை பண்ணுவாங்க க்ரஷர்ஸுக்கு, அதே மாதிரி பில்டிங் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி விஷயங்களுக்கு சப்ளை பண்ணுவாங்க. பிரேக்கிங் பர்பஸ்க்கு மோஸ்ட்லி 145 சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி லோடிங் அன்லோடிங்க்கு 205. எதனாலனா பக்கெட் சைஸ் பார்த்தீங்கன்னா 1.05 வரும். ஸோ லோடிங்க்கு உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி இது 0.72 வரும். இதை விட கம்பேரிட்டிவ்லி அதிக ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கும், அதிக ஸ்பீடில் நம்ம லோட் பண்ணிடலாம் ட்ரக்கைங்கிற பர்பஸ்க்கு இதை சஜஸ்ட் பண்ணுவாங்க. 225 பார்த்தீங்கன்னா இதை விட 0.5 வந்து ஜாஸ்தியாக இருக்கும் கியூபிக் மீட்டர். ஆப்ரேட்டிங் வெயிட் அதிகமாகும், பவர் வைஸ் உங்களுக்கு அதிகமாக வரும், ப்ரொடக்டிவிட்டி லோடிங் கெப்பாசிட்டி வந்து கம்பேரிட்டிவ்லி டன்னேஜ் இன்க்ரீஸ் ஆக உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி வைஸ் ஆகட்டும், லோடிங் வைஸ் ஆகட்டும் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஃபியூவல் கன்சப்ஷன் எவ்வளோ ப்ரோ? ஃபியூவல் கன்சப்ஷன் நார்மலாக 140 எடுத்துக்கிட்டிங்கன்னா 8.5 to 9.5. பிரேக்கிங் அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர்ஸ் கம்மியாக போகுங்க. 215 எடுத்துக்கிட்டிங்கன்னா 13.5லேருந்து 14.5 சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதுவுமே பிரேக்கிங்கில் 1.5லேருந்து 1/2 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு கம்மியாக போகும். அதே மாதிரி 225 உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 15 to 14 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு டீசல் கன்சப்ஷன் இருக்கும். இது எல்லாமே கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா பெர் ஹார் கணக்கில் சொல்லுவோம். 145 பார்த்தீங்கன்னா நம்ம 14 டன்னர், அதை ஜஸ்ட்டு மார்க்கெட்டில் 14 டன்னர்பாங்க, 52 லட்சம் வருங்க. அதுக்கு அடுத்த வேரியன்ட் 215 சொல்லி 215ஓட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 66 lakhs வருங்க. அதே மாதிரி 225 இது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 75 lakhs வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபியோட இன்னொரு ப்ராடக்ட் ஆக்சிஸ் பிளாட்ஃபார்ம் சொல்லுவோம். மெயினாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இப்போது பொருட்கள் வந்து அதிகமான ஹைட்டில் சேவ் பண்ண வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல எக்ஸாம்பிளுக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஹைட்டில் தான் ஸ்டோர் பண்ணி ரேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி மிஷினில் ஏறிட்டு மேலே போய் பொருள் எடுத்துகிட்டு ஈஸியாக வர்றதுக்காக யூஸ் பண்ணலாம். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15 ஃபீட்லேருந்து 45 ஃபீட் ரேஞ்சஸில் இருக்குது. புதுசாக வந்து ஃபால் சீலிங் போடுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இது அதிகமாக யூஸ் ஆகும். ஃபால் சீலிங் யூஸ் பண்ணி ஆல்ரெடி இருக்குது, அதில் மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்குது அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரி மிஷின்ஸ் யூஸ் பண்ணி அதில் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கெல்லாம் நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ ஒருவேளை அதிகமான ஹைட்டில் போயிட்டு எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுக்கு தனியாக ஜங்ஷன் பாக்ஸ் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுங்கிறது கிடையாது. இதுலேயே அந்த ப்ரொவிஷன் இருக்குது. மிஷினில் கீழே சப்ளை கொடுத்துட்டா போதும், நம்ம மேலேருந்து அடுத்த சப்ளை எடுத்துக்கலாம். அதுக்கான சர்க்யூட் வந்து மிஷினுக்குள்ளேயே இன்பில்ட்டாகவே வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூவிங்க்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டிரைவ் மோட்டர்ஸ் இருக்குது, ஃபுல்லி சார்ஜ்டு பேட்டரிஸ் இதுலேயே இருக்குங்க. அதனால் அதை வச்சு நம்ம மிஷினை மூவ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீல் லோடர்ஸும் நம்ம கிட்ட இருக்குது ஜேசிபியில். அதில் பார்த்தீங்கன்னா 3 வேரியன்ட் இருக்குது, 3 டன், 4 டன், 5 டன். இப்போ நம்ம பார்க்க போகிறது 437 4 டன் லோடரும்பாங்க. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ஜேசிபி 448 இன்ஜின் வந்துடும் உங்களுக்கு, ஜேசிபி 1 இன்ஜின் வந்துடும். அதே மாதிரி இது ஷவல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2.2 கியூபிக் மீட்டரில் வந்துடும். சரிங்களா, அது போக இதோட டீசல் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5லேருந்து 8.5 லிட்டர்ஸ் பெர் ஹாருக்கு கன்சம் பண்ணும். அப்புறம் டீசல் டேங்க் கெப்பாசிட்டி 210 லிட்டர்ஸ் வருங்க. ஆட்ப்ளூ கெப்பாசிட்டி டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 20 லிட்டர்ஸ் வரும். அது என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி கம்மி ஆகும்னு பார்த்தீங்கன்னா பெர் ஹாருக்கு செலவாகிற டீசல் கூட சேர்ந்து
20 ml வந்து டேங்க்லேருந்து அது கம்மியாகும். பேக்ஹோல் லோடருக்கும் இதுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அதை விட இது வந்து ஹையராக இருக்கும். ஸ்பீட் வைஸ் ஆகட்டும் எல்லாமே. லோடிங் கெப்பாசிட்டி பேக்ஹோல் லோடர் பார்த்தீங்கன்னா 1.9 கியூபிக் மீட்டர் வரும், இது 2.2 கியூபிக் மீட்டர் வரும். லோடிங் வந்து அதிகமாக பண்ணலாம், அதே மாதிரி அதிக ஹைட்லேயும் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் வீல் லோடர் நீங்கள் எல்லா அப்ளிகேஷன்லையுமே யூஸ் பண்ணலாம். லோடிங் எங்கெங்கே இருக்குதோ அந்த எல்லா ஒர்க்லையுமே நீங்கள் பண்ணலாம். குவாரி, க்ரஷர்ஸு, அப்புறம் அந்த வேஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட், மஷ்ரூம் இண்டஸ்ட்ரி, அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஒரு லாரியில் ஒரு கொட்டக்கூடிய பொருளை வந்து சீக்கிரமாகவும் அதிகமாகவும் சீக்கிர டயத்துலையும் பண்ணக்கூடிய விஷயம் வந்து இதில் எல்லாமே பண்ணலாம். நீங்கள் இந்த மிஷினோட எம்ஆர்பி காஸ்ட் பார்த்தீங்கன்னா 58 lakhs வருதுங்க. இது அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி பவர் ஜெனரேட்டர்ஸ். இந்த பவர் ஜெனரேட்டர்ஸில் 63 கிலோவாட்லேருந்து 200 கிலோவாட் வரைக்கும் வேரியன்ஸ் இருக்குது நம்மகிட்ட. அதில் 63 கிலோவாட்லேருந்து 100 கிலோவாட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜேசிபி இன்ஜின்ஸ் தான் இருக்குது. 100 கிலோவாட்டுக்கு மேலே இருக்கிறது 200 கிலோவாட் வரைக்கும் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகேந்திரா இன்ஜின். இதில் ஜேசிபி இன்ஜினே இருக்குங்காட்டி நம்மளுக்கு சர்வீஸ் வந்து ஈஸியாக சர்வீஸ் பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குங்காட்டி நம்ம ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கலாம். அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஷாப்பிங் மால்ஸ், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் ஃபீல்டு எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கல் குவாரி யூஸ் பண்ணுற இடத்துக்குலாம் பவர் சப்ளை இல்லாத இடத்துல இந்த மாதிரி பவர் ஜெனரேட்டர்ஸை மூவிங் வெஹிக்கிள்ஸில் ஃபிட் பண்ணி அந்த இடத்த மூவ் பண்ணி கொண்டு போய் அந்த இடத்துல யூஸ் பண்ணுற மாதிரி அளவுக்கு இந்த பவர் ஜெனரேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து பயங்கர அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட் தான் வந்து எங்களுக்கு எப்பயுமே உறுதுணையாக இருந்திருக்கு. அதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் நான் இதை மாதிரி பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வீடியோ ஒரு வண்டியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அந்த வண்டியோட பேரை போட்டு சப்ஸ்கிரைப்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து நீங்கள் கேட்குற வண்டியாக கூட இருக்கலாம். இதில் உள்ள நிறைய ஆப்ஷன் இருக்குது, அதை ஃபைனலாக சொல்லித்தரேன். உள்ள நிறைய ஆப்ஷன் இருக்குது. சரி. Possibly.